Hi friends, welcome to GKS Info Tech. இன்னைக்கான வீடியோவில் ZIPP பிராண்டில் 8-inch woofer ஸ்பீக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் நம்பர் 20ZBW2. டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் 8-inch இன்ஜெக்ஷன் மோல்டட் பாலிப்ரோபிலீன் காம்போசிட் கோன் வித் ரப்பர் எட்ஜ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. 20 ohms ஃபெரட் மேக்னெட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. 567 grams மேக்னெட்டோட வெயிட் வரும். 1-inch வாய்ஸ் காயில் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இதோட மேக்ஸிமம் பவர் அவுட்புட் 80 watts. இதோட நாமினல் இம்பிடன்ஸ் 8 ohms கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபினிஷ் ஆல்சோ ஒரு மேட் ஃபினிஷில் பிளாக்கில் கொடுத்துருப்பாங்க. சைடில் ஃபுல்லாகவே ரப்பர் எட்ஜ் கொடுத்துருப்பாங்க. ஸ்ப்ரிங் டைப் டெர்மினல் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. மேக்னெட்டும் ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். இந்த மாடலை நம்ம ஊஃபராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சப்வூஃபராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே பக்காவாக மேட்ச் ஆகும். வாங்க ஆடியோ டெஸ்ட்டை பார்க்கலாம்.